உபசரிப்போம். கர்த்தர் அப்படின்ற கிருபையை நமக்கு கொடுப்பார். நாம் அந்நிய மனிதர்களை கர்த்தர் எகிப்திலிருந்து இருக்கும்பொழுது அந்நீரை போல நாம் ஒரு நாளை இருந்தோம் என்பதை ஒரு நாள் நாம் மறந்து விடக்கூடாது. நாம் நம்முடைய பழைய நிலைகளை ஒரு நாளுமே மறக்கக்கூடாது. ஹல்லேலூயா. கட்டப்பட்ட கூட நீங்களும் கட்டப்பட்டவர்கள் போல அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். நீங்களும் சரீரத்தோடு இருக்கிறீர்கள் என்று அறிந்து தீங்கு அனுபவிக்கிறார்களாக நினைத்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. கட்டப்பட்டவர்களோட கர்த்தரோடு கூட உபத்திரத்தின் மூலமாக கட்டப்பட்டிருப்பாங்க. வேதனையில் பாடுகள் மத்தியில் அவரோடு கூட இணைக்கப்பட்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க சந்தோஷப்படுகிறவங்க கூட என்ன சின்ன சந்தோஷப்படணும். அதே போல அழுகிற நபர்களோட சேர்ந்து அழ வேண்டும். இது கிறிஸ்துவின் பிரமாணம். ஒரு வார்த்தை ஒரு சுமக்க வேண்டுமா இல்லையா? கிறிஸ்து நம்முடைய வார்த்தையை சுமந்தார். ஏன் அவர் சபையை ஏற்படுத்தினார்? அவர் அபிஷேகித்தார். நம்ம ஏன் நீதிமன்றம் ஆற்றார் என்றார்? நாம் முதலாவது நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய சமுதாயத்துக்கும் நாம் பிரயோஜனம் உள்ளவராக இருக்க வேண்டும். இன்றைக்கும் அநேக நல்ல காரியங்கள் ஒரு தேசத்தில் ஒரு மிகப்பெரிய இயற்கை சீற்றமோ ஏதோ வெள்ள நிவாரணமோ எந்த காரியங்கள் நடந்தாலும் முதலாவது உதவி செய்கிறது நம்முடைய கிறிஸ்தவ நண்பர்கள். அநேக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் என்ன செய்வாங்க, உதவுவாங்க. அநேக அப்படிப்பட்ட தன்னார்வ குழுக்கள் அவங்களாக எந்த வித உதவி இன்றாமல் கவர்மெண்ட் செய்யறதுக்குள்ள முதலாவது செய்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்கள் கட்டாவங்களை ஆசீர்வதிப்பார். எந்த சுயநிலை இல்லாமல் தன்னலத்தோடு செயல்படுகின்ற அநேகர் உண்டு. மறைந்திருந்து தன்னுடைய வலதுகை செய்கின்ற காரியத்தை இடதுகை கூட தெரியாமல் இருக்கின்ற அநேகர் இன்றைக்கும் இருக்கிறாங்க. அல்லேலூயா. அப்படிப்பட்ட நிமித்த தேவன் பூமியை ஆசீர்வதிக்கின்றார். அல்லேலூயா. ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தை அழித்திருந்து பாரதியார் சொன்னார். அதே போல ஒரு நபர் கூட பட்டினியாக இருக்கக்கூடாது என்பதுதான் தேவனுடைய சித்தம். அல்லேலூயா. அத்தனை பேர்களும் செழிக்க வேண்டும், ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் என்று கட்ட விரும்புகின்றார். இயேசு கிறிஸ்துவுக்குள் செழிப்பு ஆசீர்வாத நன்மைகள் உண்டு. அல்லேலூயா. நாம் எப்படி நான் ஆசிரிக்கப்பட்டிருக்கேனோ, கர்த்தர் எனக்கு 3 வேளையும் ஆகாரம் கொடுத்தாரு, எனக்கு உணவு கொடுத்தாரு, உணவு கொடுத்தாரு, உடை கொடுத்தாரு, இருக்க இடம் கொடுத்தாரு. அதே போல கிறிஸ்துவின் சாயலால் படைக்கப்பட்ட அத்தனை பேருமே நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள். இல்லையா? நாம் அவர்கள் அந்நீர் என்று நினைக்காமல் கிறிஸ்து எல்லாருக்காக மரித்தார். கிறிஸ்துவே எல்லாருக்காகவும் எழுந்து இருக்கிறார். அவர் உன்னதத்தில் உட்கார்ந்து கொண்டு நமக்காக பறந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். எல்லா மனிதர்களும் ரட்சிப்பு அடைய வேண்டும், கர்த்தரை பற்றி அறிகின்ற அறிவு அடைய வேண்டும் என்று பிதா தாமே சித்தமுள்ளவராக இருக்கின்றார். அல்லேலூயா. அப்படி இருக்கும்போது அவர் யாரையுமே அந்நியர் நினைக்க மாட்டார். பரதேசில் கர்த்தர் காப்பாற்றுகிறார், திக்கற்ற நியாயத்தை கர்த்தர் விசாரிக்கின்றார். நாம் அதே போல தேவனுடைய கட்டளையின்படி தேவன் நமக்கு கொடுத்த 2 கட்டளைகள். இல்லையா? நியாயப்பிரமாணத்தில் கட்ட 10 கட்டளை கொடுத்தார். அவைகளை சுருக்கி 2ஆக நமக்கு கொடுத்தார். முதலாவது, நீ உன் தின கட்டத்திலே உன் முழு இதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு மனதோடு நினைச்சு அன்பு கூற வேண்டும். அல்லேலூயா. நாம் தேவனத்தில் அன்பு கூறும்போது நாம தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாமல் அவருடைய நாமத்தை வாங்க மாட்டோம். அதே போல நாம் தேவனை மாத்திரம் ஆராதிப்போம். தேவனை எல்லா காலத்திலையும் நம்ம தேடும். ஓய்வு நாளை பரிசுத்தமான ஆசரிப்போம், கர்த்தருக்கு பிரியமாக நடப்போம், கர்த்தரோடு கூட இசைந்து நடப்போம். அல்லேலூயா. 2வது கற்பனை, நீ உன்னிடத்துல எப்படி அன்பு கூறுகின்றாயோ உனக்கு எப்படி பிறர் நன்மை செய்ய வேண்டும். எனக்கு நல்லது மாத்திரம் யார் மற்றவங்க செய்ய வேண்டும். கெடுதல் பண்ணக்கூடாது, பணப்படக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, என்னுடைய உள்ள பொருள்களை களவு செய்யக்கூடாது, என்னுடைய மற்றவர்களை பிற இச்சிக்கூடாது, என்னுடைய பொருள்களை பிற அபகரிக்கக்கூடாது, நான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க. உங்கள் பிள்ளைங்களை உங்கள் குடும்பத்தை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? அதே போல் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிற போல நீ என்ன செய்யணும், பிறனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்பதை முழு அந்த எல்லா நியாயப்பிரமாணங்களும் அந்த 2 கட்டளைகளை அடக்கி கொடுத்தார். இல்லையா? முந்தின நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற கூடாம போனது ஏனென்றால் அதை கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் சூட்டுக்கு சூடு. அப்படிப்பட்ட காரியம் நீ தெரியாம அடித்தால் கூட திரும்ப அடிக்கப்பட வேண்டும். உன்னுடைய மாடு ஆடோ கழுதையோ தெரியாம மற்றவங்களுடைய பொருளை அவங்க அதை சேதப்படுத்தினால் திரும்பி நஷ்டஈடு கொடுக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட நியாயப்பிரமாணத்தை தேவன் சுருக்கி ஹல்லேலூயா அவர் மிக எளிதாக நான் உங்கள் மேல் சுமத்தின்ற என்னுடைய நுகம் வந்து அது மெதுவா இருக்குது, பாரமாய் அல்ல, நீங்க என்னத்தை கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்க ஆத்மாக்களுக்கு அது ஒரு இளைப்பால் உண்டாகும். அர்த்தப்பட்டு நீ பாரத்தை சுமந்து கொண்டு இருக்க வேண்டாம், நீ என்னட்ட வா, நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். ஹல்லேலூயா. நான் உனக்கு லகுவான பாரத்தை கொடுக்க, நீ சுமக்க முடியாத பரிசைகள் போல அவங்க வந்து பிறரை குற்றப்படுத்தி பேசுவாங்க. நாங்கள்லாம் தசமாக ஒழுங்காக கொடுக்கோம், நாங்கள் கோயிலுக்கு செல்றோம், ஆண்டரை தேடுறோம், உபவாசிக்கோம், ஆனால் நீ ஒன்றுமே செய்யலை என்று நீ நரகத்துக்கு போவென்று அவங்க மற்றவங்க குற்றப்படுத்தி பேசுவாங்க. ஆனால் அவங்க தன்னை ஒரு சுண்டு விரலால் கூட நினைச்சாங்களா அந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க. அப்படி நம்ம இராதபடி பரிசேய சதுசேயருடைய நீதியை கூட நம்முடைய நீதி என்ன செய்ய வேண்டும், அதிகமாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நாம் அந்நிய உபசரிக்க வேண்டும், சகோதர நேசத்தில் மற்றவர்களோடு பழக வேண்டும், கட்டப்பட்டவர்களோட கூட நினைச்சேன் கட்டப்பட வேண்டும். அவங்க பாரத்தை நம்ம சுமக்க வேண்டும். அவங்க கிறிஸ்துக்காக என்ன பாரங்கள் சுமக்கின்றார்களோ அதை நம்ம ஜெபத்துல தாங்க வேண்டும். அவருக்கு என்ன விதத்துல உதவி செய்ய முடியுமோ அதை நம்ம உதவி செய்யணும். அதுக்கு மாறாக இவங்க என்ன ஒரு பிறகுடன் தேவனத்துல வரும்பொழுது கர்த்தர் அவனுக்கு சொஸ்தம் கொடுக்கின்றார். சொஸ்தம் கொடுப்பதற்கு முன்பதாக அவன் சுகமாக முன்பதாக அவனை பார்த்து கேட்கறாங்க, ரபி இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர் செய்த பாவமா? அப்ப மனிதனுடைய அந்த சிந்தனை என்பது ஒரு தவறான சிந்தனையா இருக்கிறது. மனிதர்களுடைய ஏதாச்சும் வீக்னஸ், அவங்களுக்கு பலவீனங்கள், பாடுகள், உபத்திரங்கள், கட்டுகள் வந்த என்ன செய்யறாங்க, இவங்க ஏதோ பாவம் பண்ணாங்க, அதனால இவருக்கு இந்த பிரச்சனை என்று சமுதாயம் தவறான ஒரு பார்வையிலேயே பார்த்து கொண்டு இருக்குது. ஆனால் நாம் இந்த சமுதாயம் எதை நினைக்குதோ, எதை பார்க்குதோ அதே போல் பார்க்காமல் கிறிஸ்துவின் பார்வை எப்படி இருக்குது, நம் கிறிஸ்துவின் சாயல் உண்டாக்கப்பட்டோம், அவர் நம்முடைய தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக வாழ்வதற்கு அவரை போல் மாறதற்கு நம்மை அழைத்தார். அப்ப அவருடைய சிந்தை கிறிஸ்திய சில சிந்தை உங்களே இருக்க கடவுது. அவர் ஒரு மனிதனை பார்க்கும்போது என்ன சொன்னார், மனம் முருகினார். அவனுடைய வியாதியை பாட்டு, ஐயோ என் பிள்ளை இப்படி இருக்கானே, நான் அவனை சுகப்படுத்த வேண்டும், நான் அவனை நேசிக்கணும் என்று குஷ்டரோகிகள் கண்டு சுஸ்தமாகினாள். இல்லையா? திக்கற்ற திரையில் அலைகின்ற எத்தனையோ குழந்தைகள் உண்டு, திக்கற்ற திரையில் அலைகின்ற பெற்றோர்கள் உண்டு, மிருகஜீவங்கள் உண்டு. அவங்களை பாட்டின என்ன சின்ன பரிதாபப்பட இறக்கப்பட வேண்டும், அவங்களுக்கு முடிந்தளவு உதவி செய்ய வேண்டும். அல்லேலூயா. அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் குறைப்பட மாடல் கருணைக்கண்ணன் ஆசிரிக்கப்படுவான். அல்லேலூயா. பிசினஸ் பண்றனோ அவனுக்குள்ள உள்ளதிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும். அதிகமாக யார் கொடுக்கின்றார்களோ கர்த்தர்களுக்கு அதிகமாக இன்னும் கொடுப்பார். அல்லேலூயா. இறக்கி இறக்கி கிணறு ஊறும் என்று உலக பழம். அதே போல நாம் கொடுக்க கொடுக்க தான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நமக்கு எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க அதை ஒரு பகுதியை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும், பிற பகுதியை தேவனுக்கு என்று என்ன சின்னமா செயல்பட்ட இப்படிப்பட்ட நற்காரியங்களையும் தான தர்மங்களையும் செய்யும் ஒரு நாளுமே மறாதர்கள் என்று வேதாசம் நமக்கு சொல்லுகிறது. நற்காரியங்களை செய்ய கிறிஸ்துவுக்காக நம்ம சிருஷ்டிக்கப்பட்டோம், அவருக்கென்று வாழ, அவரை போல் வாழ. ஹல்லேலூயா. நாம் சிருஷ்டிக்கப்பட்ட அப்படிப்பட்ட கட்டப்பட்டிருக்கிறோட கூட என்ன செய்யணும், நம்ம கட்டப்பட்ட போல் அவரை நினைத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் சரீரத்தோடு இருக்கிறீங்க, அதை அறிந்து என்ன செய்யணும், நீங்களும் அப்படிப்பட்ட சரித்திரம் வாழ்கின்றீங்க. இந்த காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட பூமியில பிசாசு மூலமாக மனிதன் மூலமாக நமக்கும் பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. ஹல்லேலூயா. நாம் பிறருக்கு உதவி செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை அந்த பிரச்சனை விடுதலை செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கொடுப்பாராக. விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசைப்படாததுமாய் இருப்பதாக வேசை கலரையும் உபச்சாரக்காரையும் தேவன் நியாயந்திருப்பார். அல்லேலூயா. தேவன் நினைத்த பரிசுத்த உடன்படிக்கை விவாகம் ஆண்டு பரிசுத்த உடன்படிக்கை என்று அழைக்கப்படுகிறது. நாம் என்ன செய்ய வேண்டுமா, விவாக மஞ்சம் அது அசைப்படக்கூடாமல் ஒரு நாளுமே நம்ம வேசி கலராக இராதபடி, விபச்சாரக்காரர் இராதபடி நம்ம என்ன செய்ய, நம்ம பரிசுத்தமாக நம்ம சரீரப்பானத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்ம செய்கின்ற எல்லா பாவங்களும் சரீரத்துக்கு புறம்பாக இருக்கும். ஆனால் வேசன பாவமோ நம்முடைய சொந்த சரீரத்தை என்ன செய்யணும், தீட்டுப்பட்டும். நாம் தங்கியிருக்கின்ற இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம், அவர் வந்து வாசமும் ஆலயம் என்பதை நாம் உணர்ந்து அவரை போல் பரிசுத்தமாக, நீங்கள் என்னை போல் பரிசுத்தம் இருக்க நான் உங்களை அழைத்தேன். இல்லையா? நான் பரிசுத்தம் அதே ஆகிய நீங்களும் பரிசுத்தமாக இருக்க நாடுங்கள். ஹல்லேலூயா என்று கர்த்தர் சொன்னார். அவர் எப்படி தன்னுடைய வார்த்தையில் நடக்கையிலும் கற்பிலும் இந்த பூமியில் வாழும்போது ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தார், அதே போல சபையாண்டு அப்படி வாழ அழைக்கப்படுகிறது. அவரை போல் ஒரு பரிசுத்தம் அல்ல வாழ்க்கை வாழ தேவன் நம்மை நியாயந்திருப்பார் என்று நாம் அறிந்து
அஞ்ஞானிகள் இப்போ மோக இச்சைக்கு உட்படாமல் தேவனுடைய கிருபையை நான் பெற்று ஹல்லேலூயா ஆவின் பிரமாணத்தை பெற்று ஒவ்வொரு நாளும் ஆவில அந்நிய பாஷை ஜெபித்து தேவனுடைய பலத்தையும் அடைய கிருபைகளையும் பெற்று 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 நான் பாவத்தை மேற்கொண்டு தெளிந்த புத்தியோடு இருந்து விசுவாசத்தோடு பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் போது ஹல்லேலூயா அவன் நம்மை விட்டு ஓடி போவான். நாம் ஒவ்வொரு நாளும் பாவத்தை ஜெயித்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய உலகம் வாழ்ந்த உலகம் முழுவதுமாக பாவில் கையில் விடப்பட்டுள்ளது. எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு பாவங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. திருமணத்துக்கு தகாத உறவு அப்படிப்பட்ட காரியங்கள் இன்றைக்கு கடைசி காலங்களிலே கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. அநேக இடங்களில் இது நிமித்தங்க கொலைகள் கொள்ளைகள் பெற்ற பிள்ளைகளை கூட ஈவிரக்கமின்றி அப்படிப்பட்ட குழந்தைகளை கொன்று தன்னுடைய ஒரு வாழ்க்கைக்கு மிக எளிதாக சென்று விடுகின்றார்கள். ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒரு பரிசுத்தமுள்ளது. தேவன் நினைத்தது மனுஷன் பிறக்கக்கூடாது. கர்த்தர் ஒரு மனுஷன் பிறக்கும் பொழுது அவளுக்கு என்று கர்த்தர் துணையை அவர் ஆதி முதலாக ஏற்படுத்தி வைத்துள்ளார்கள் இல்லையா. பிறக்கும் பொழுது அவர்கள் முன்குறிக்கப்படுகின்றார்கள். அப்படிப்பட்ட இணையும் போது அவள் பிரியும் பொழுது அது யார் பிரிந்தாலும் அது தேவனுக்கு முன்பாக அது அசிஸ்தியா இருக்கும், அது அருவருப்பாக இருக்கும். அல்லேலூயா. தேவன் அவர்களை நியாயந்திருப்பார் என்று வேதவசனம் சொல்கிறது. ஹல்லேலூயா. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் இருந்து நடந்து உங்களுக்கு இருக்கிறவர்கள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லி இருக்கின்றாரே. அதனால் நான் தைரியம் கொண்டு என்ன செய்யணுமா, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். அல்லேலூயா. நாம் பண ஆசை இல்லாதவர்களாக தேவன் நமக்கு கொடுத்துக்கின்ற காரியங்களை போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயமா நமக்கு இருக்கிற காரியங்கள் போதும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். ஒரு வாடகையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று ஆசை இருக்கும். அதே போல நடந்து போகிறவர்களுக்கு நமக்கு ஒரு வாகனம் வேண்டும் என்பது அது தேவைக்கான ஆசை. அதில் ஜெபிக்கலாம். ஆனால் நாம் பேராசைப்படாதபடி அநேகர் பொருளாசை சார்ந்து விசுவாச விலகி போய் என்ன செஞ்சாங்க, விசுவாச கப்பலை சேதப்பட்டாங்க. ஐஸ்வர்ய மகனுக்கு தீர்க்கன்னு ஆக்கணைக்கு தப்பான், அவன் கண்ணீரையும் அழிவில் என்னைக்கு விழுவான். பிஸ்னஸ் பண்ணும் போதுல அதுல தவறான கருத்தை கலந்து அதை பல 50 ரூபா பொருளை 100 ரூபாய்க்குச்சா கொஞ்சம் லாபம் ஓகேங்களாண்ணா, 50 ரூபா பொருளை 200 வைக்கும்போது அது மிகப்பெரிய பேராசை. அப்படி பணத்திற்கு ஆசைப்பட்டு மனிதர்களை ஏமாற்றி மற்றவர்களை அபகரித்து நாம் ஆளும்போது கர்த்தர் நம்முடைய களஞ்சியங்கள்ல நமக்கு ஒரு நாளுமே நன்மை உண்டாக கட்டையிட மாட்டார். ஹல்லேலூயா. நம் கர்த்தருக்கென்று என்ன செய்யணும், உண்மையாக களஞ்சியங்கள்ல நிரம்ப வேண்டுமானால் நாம் கர்த்தருக்கென்று உண்மையாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நாம் பண ஆசை இல்லாதவர்களாக இயேசு கிறிஸ்து வாழும்பொழுது அவர் சொன்னார், உங்களுக்கு உள்ள காரியத்தை விற்று என்னச்சுங்க நீங்க பிச்சை கொடுங்க, நீ 2 அங்கி வச்சுனா ஒரு அங்கி கொடு என்று கர்த்தர் சொன்னார். ஹல்லேலூயா. ஊழியத்துக்கு செல்லும் போது கூட நீங்க வழியில பணப்பையோ எதுவுமே கொண்டு போகாம ஒன்லி விசுவாசத்தோடு நீ போகும்பொழுது கர்த்தருடைய தேவைகளை சந்திப்பார். நாம் தேவனை சார்ந்து வாழ வேண்டும். ஹல்லேலூயா. பூமியிலே உங்களுக்கு இருக்கின்ற காரியங்கள் போதும் என்று எண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு இருக்கிற காரியம் எனக்கு போதும். அவர் நம்ம விட்டு ஒரு நன்மை விலகவில்லை. அவர் எனக்கு உணவு கொடுத்துள்ளார், உடுக்க உடை கொடுத்துள்ளார், இருக்க இடம் கொடுத்துள்ளார். அல்லேலூயா. யாக்கோபு கேட்டான், அவன் அன்று அப்பா அம்மா விட்டு வெகு தூரத்துக்கு போனான். அப்போ உள்ள மாதிரி உடனே போய் ஒரு பஸ்ஸோ ஒரு காரோ பிடிச்சி போக முடியாது. அதே போல நான் போய் சேர்ந்துட்டேன் என்று அவங்களுக்கு தகவல் அனுப்ப முடியாது, ஃபோன் பேச முடியாது. அவங்க இருக்கின்ற இடத்தை ஈஸியாக கண்டுபிடிக்க இப்போல்லாம் ஜிபிஆர்எஸ் ஒவ்வொரு செல்லுலேயும் அந்த லொக்கேஷன் காட்டுற இடம் இருக்குது, மேப் இருக்குது. நம்ம எந்த ஊருக்கு எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் அதுக்குரிய மேப்பு கைடன்ஸு எல்லாருமே இருக்காங்க. ஆனால் அந்த காலத்தை அப்படி எதுவுமே ஜிபிஆர்எஸ் கிடையாது, கைடு கிடையாது, எந்த வாகன வசதி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வேலையில் யாக்கோபு ஜீவித்தான். நான் திரும்பி எப்படியாவது நான் நல்லா வாழ்ந்து எங்கள் அம்மா அப்பாக்கிட்ட திரும்பி வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மட்டுமே ரொம்ப வருஷம் கழிச்சு நான் நல்லா வாழ்ந்து வர வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் யாக்கோபுக்கு இருந்தது. நான் போகிற இடத்துல எனக்கு சாப்பிட ஒரு சாப்பாடு கிடைச்சா போதும், உடுக்க ட்ரெஸ்ஸும் இருக்கிற இடமும் எனக்கு கொஞ்சம் கிடைச்சா போதும் என்று அவனுடைய மனதாக இருந்ததுனால அவ்வளோதான் நினைக்க முடிஞ்சிச்சு. ஏதோ நம்ம வாழ்றதுக்கு ஒரு வாழ்க்கை போதும் என்று நினைச்சான். ஆனால் அவன் கேட்காத 2 பரிவாரத்தையும் அவனுக்கு குழந்தைகளும் மனைவிகளும் அவனுக்கு ஒரு ஸ்தானத்தை ஆண்டு கொடுத்தார். இல்லையா, 2 பரிவாரத்தை கொடுத்தார். அதே போல
சாலமோன் தேவன்கிட்ட கேட்டது, எனக்கு இந்த ஜனத்தை நடத்த எங்கள் அப்பா அம்மா நல்லா நடத்த வேண்டும், இந்த ஜனத்தை கீழ்ப்படிய என்று நினைத்தார். அதே போல ஆண்டு சொன்னார், நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் சம்பத்தையும் நான் உனக்கு கொடுத்தேன். அல்லேலூயா. அப்படி நம்ம தேவனுக்கு மாத்திரம் பயந்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடும்போது, அப்படி நீதி தேடும்போது மற்ற உலக காரியங்களை அவர் நமக்கு கூட கொடுப்பார். அல்லேலூயா. உண்மை உள்ளவனும் அவனுக்கு பரிபூர்ணமாக கத்த கொடுப்பார். அல்லேலூயா. நம்ம தேவனில் உண்மை உள்ள இருக்கும்போது அவர் நமக்கு ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைகிட்ட ஒரு வேலை செய்யும்பொழுது, நீ இந்த காரியத்தை செஞ்சா நீ நல்லா ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா நான் உனக்கு ஒரு பைக் வாங்கி தருவேன், இல்லை ஒரு செல்போன் வாங்கி தரேன் என்று சொல்லுவாங்க. அதே போல தகப்பனை வார்த்தை அந்த பிள்ளை கேட்டு நன்றாக படித்து தகப்பன் சொன்னபடி மார்க் எடுத்த கண்டிப்பாக அவங்க வாக்கு பண்ணபடி என்ன செய்வாங்க, பைக்கோ செல்லோ வாங்கி கொடுப்பாங்க. அதை விட்டு தகப்பன் சொன்ன வாங்கி தருவாங்க, நம்ம படிக்க வேணாம் என்று அது விளையாட்டை இருந்து ஒருவேளை அதை செய்ய தவறும்போது அந்த பிள்ளைய அந்த தகப்பனை வார்த்தை கீழ்ப்பிள்ளைன்னு பண்ணால அந்த பிள்ளை கிடைக்க வேண்டிய அந்த சுதந்திரமே கிடைக்காம போகும். அதே போல அந்த பிள்ளை நன்கு படிக்கும் பொழுது அப்பா சொன்னாங்க, எனக்கு சொன்னாங்க நான் நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்க வேண்டும் என்று அந்த மைண்ட் அதை வச்சுட்டு வேகமாக படிக்கும் பொழுது தகப்பனுடைய மனதை என்ன செய்யும், சந்தோஷப்படும். அப்பொழுது அந்த பிள்ளைக்கு அவர் வாக்கு கொடுத்ததை காட்டிலும் அதிகமாக வெளியேற பெற்றதை அந்த பிள்ளை நினைக்காத ஒரு காரியத்தை, அந்த குழந்தை நினைக்காத ஒரு காரியத்தை அவர் அந்த தகப்பனால் அந்த பிள்ளைக்கு கொடுப்பார். அல்லேலூயா. அதே போல அவர் தகப்பனை போல் நமக்கு இறங்குகின்றவர், நாம் அவருடைய பிள்ளைகள், அவர் நம்முடைய பிதா. அல்லேலூயா. நம்முடைய கையில் களிமண் போல் இருக்கின்றோம். நாம் பண ஆசை இல்லாமல் கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த காரியத்தை வைத்து நாம் நம்முடைய குடும்பத்தை நடத்தி கர்த்தருக்கு உண்மையாக வாழ்ந்து ஊழியத்தையும் தொழிலையும் பண ஆசை இல்லாமல் பொருள் ஆசை இல்லாமல் கொடுக்கப்பட்ட வேலையிலையும் தொழிலையும் நம்ம மற்ற உலக மனிதர்கள் போல கொடுக்கிற வேலையில் டிமிக்கி கொடுக்காம ஓப்பி அடிக்காம கொடுக்கிற அந்த டைம்ல செய்ய வேண்டிய வேலையை செய்து எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு இவ்வளோ சம்பளம் இருக்குது, நான் இவ்வளோ ஃபுல்லாக வேலை பார்க்கணும் என்று பாதி நேரம் வேலை பார்த்து மித்த நேரம் சும்மா வெட்டியாக உட்கார்ந்து அரட்டடிக்காமல் கதை பேசி நகப்பொழுதை கழிக்காமல் கொடுக்கப்பட்ட அந்த உலக பிரகமாக அதிகாரிக்கு கீழ்ப்படிந்து கத்திரை காட்டில் நிமித்த நான் என்ன செய்யணுமா அதிகாரமுள்ள யாருக்கும் நம்ம கீழ்ப்படி வேண்டும். இதை வேதனை கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ராஜாக்களுக்கு நம்ம கீழ்ப்படியும் போது நம்முடைய பரம ராஜா பரமபிதா நமக்கு அதிகம் கொடுப்பது அதிக நிச்சயம். அல்லேலூயா. அவர் நமக்கு அள்ளி கொடுப்பார், கிள்ளி கொடுக்கும் தேவன் அல்ல. வானத்தின் பல அகணிகளை திறந்து இதம் கொள்ளாமல் போக மட்டும் நான் உங்களை ஆசிரியப்பேன் என்று சொல்லிட்டார். நீ வாளாக மாட்டேன், உன்னை நான் தலையாக மாற்றுவேன், நான் உன் களஞ்சியத்தை நிரப்புவேன், நீ கிடைச்ச எல்லா காரியத்தையும் நான் உனக்கு ஆசிரியத்தை கட்டிடுவேன், நீ பட்டணத்தில் ஆசிரியக்கப்பட்டிருப்பாய், நீ போகையில் ஆசிரியக்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. நான் உன்னுடைய ஏறுதி ஆசிரியப்பேன், நான் உன்னுடைய மிருக ஜீவன்களை ஆசீர்வதிப்பேன், மலடு ஒன்று கூட இராது, நான் உன்னோடு கூட இருந்து நீ போகின்ற இடமெல்லாம் உன்னை காத்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். அவர் நம்ம விட்டு ஒரு நாளுமே விலக மாட்டார், நம்மை கைவிட மாட்டார், அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அதனால் நாம் தைரியம் கொண்டு என்ன சொல்லும், கர்த்தர் என்னுடைய சகாயர், நான் ஒரு நாள் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியாது, என்னுடைய ஆசீர்வாதத்தை என் நன்மை எந்த மனிதனும் எந்த மனுஷன் ஒரு நாளுமே தடை செய்ய முடியாது. ஹல்லேலூயா. வாக்கு தந்த கர்த்தர் உண்மை இல்லவர், அவர் எனக்கு சொல்லியபடி என்னை ஆசீர்வதிப்பார். அவர் என்ன சொன்னாரு, நான் நிச்சயமாக உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருகப்பேன். ஹல்லேலூயா. அவர் சொன்னாரு, அவன்கிட்ட சொன்னாரு, ஆபிரகாமே நான் உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன். அதே போல ஈசாக்கிட்ட பேசிட்டாரு, நான் உன் தகப்பனுக்கு நான் வாக்கு கொடுத்தேன்ப்பா, நான் அது நிமித்தம் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ எங்கேயும் புறப்பட்டு போகாத, நான் சொல்ற இந்த நாட்டை நீ குடியிரு, நீ இங்க இருக்கும்போது நான் உன் சந்ததி வடக்கையும் மேற்கையும் தெற்கையும் கிழக்கையும் நீ நினைச்சாங்க பரம்பாங்க, பூமியில எல்லா சந்ததியும் வா சந்ததி நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. இல்லையா. அம்சங்களுக்குள் உனக்குள்ள ஆசீர்வாதம், உன் நிமித்தம் ஆசீர்வாதம், உன் நிமித்தம் உன் பட்டணத்துக்கு, உன் நிமித்தம் உன் வீட்டுக்கு, உன் நிமித்தம் உன்னுடைய சமுதாயத்துக்கு, தெரிந்து கொள்ளப்பட்ட அபிஷேகம் பிள்ளைகள் நிமித்தம் என்ன செய்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு நன்மை கிடைக்கும், ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், ஒரு செழிப்பு கிடைக்கும். நம் நிமித்தமாக தேசம் ஆசைக்கப்படும். இல்லையா. நாம் ஜெபிக்கும் பொழுது, தேவனை தேடும் பொழுது, கர்த்தருக்கென்று முதலிடம் கொடுக்கும் போது, கர்த்தருக்கென்று வாழும் போது, நம்ம ஜெபிக்க வாழ்ற வாழ்க்கை வைத்து கர்த்தர் நம்முடைய சமுதாயத்தை ஆசிரிப்பார், நம்முடைய தேசத்தை ஆசிரிப்பார். நாம் ஜெபிக்கும் பொழுது தேசத்தில் நன்மை கொடுப்பார். நம்ம ஆளுந தலைவர்களுக்கு நம்ம ஜெபிக்கும் பொழுது, அதிகாரத்தவர்களுக்கு நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் கேட்டு உடனடியாக என்ன செய்வார், செவி சாய்ப்பார். அல்லேலூயா. நாம் உண்மையாக இருக்க வேண்டும். அல்லேலூயா.
அதைத்தான் தேவன் விரும்புகின்றார். கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று நாம் சொல்ல வேண்டும். இல்லையா? அவர் என் பட்சத்தில் இருக்கின்றார், எனக்கு யார் தீமை செய்வார். யாக்கோபுக்குள்ள ஒரு தைரியம் இருந்தது. அவன் என் தகப்பனை விட்டு போகின்றான். அதுவரை அம்மா அப்பா கைக்குள்ளே இருந்து ஒரு குழந்தையை போல அவன் நினைச்சுவான். அவர் ஒரு பேம்பரிங் சைல்டாக இருந்தான். இல்லையா? அவனை பாதுகாத்து பொத்தி வைத்து வளர்த்தார்கள். ஆனால் நாள் நேரம் வரும்போது அவன் அவர் வீட்டு பிரிந்து போகின்றான். அவன் ஒரு வாலிபன், அவனுக்கு எதுவுமே தெரியாது. உலகம் அதுவரை தகப்பன் தாயோடு அவன் இருந்தான். வெளி உலகமே தெரியாமல் வளர்க்கப்பட்டான். ஏசா கூட வெளியே போய் வேட்டையாடான். ஆனால் இவன் ஒரு கூடாரவாசியாக அறியாத பிள்ளை இருந்தான். ஆனால் அவன் அன்று போகும்போது தேவன்கிட்ட ஜெபிக்கிறான். பெத்தேல சென்று ஜெபிக்கிறான், எப்படியாவது என்னை பாதுகாத்து என்னை ஆசிரியம் என்று ஜெபிக்கும் பொழுது அவர் அந்த இடத்திலே அவனுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து, வானத்து தேவதூதர்கள் அந்த வானத்தை ஒரு ஏனை வைக்கப்பட்டுள்ளது, அந்த தேவதர்கள் இறங்குறாங்க இருந்த அந்த தரிசனத்தை அவன் பார்க்கின்றான். இல்லையா? அப்பொழுது அவன் உணர்ந்து கொள்கின்றான், தேவன் என்னோடு கூட இருக்கின்றான். அல்லேலூயா! ஒரு நிச்சயம் அறிகின்றது. அப்பதான் ஜெபிக்கின்றான். இந்த இடத்துக்கு நீங்க திரும்பி வரைச்சுதான் நான் இதே இடத்துல நினைச்சுவேன் பலி செலுத்தினேன் என்று சொன்னபடியே அவன் திரும்ப வரும்போது அதே இடத்திலே பலி செலுத்துகின்றான். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும். கர்த்தர் என்னை சுற்றி இருக்கின்றார், அவர் என்னை காண்கிறார், அவர் என்னுடைய தேவைகளை சந்திப்பார், அவர் என்னுடைய யெகோவா ஈரே என்னுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பார், அவர் என்னுடைய யெகோவா ஷம்மா என் கூடவே இருக்கின்றார், என்னுடைய யெகோவா ஷாலம் எனக்கு சமாதானத்தை கொடுக்கின்றார், அவர் என்னை உயர்த்துவார், அவர் என்னை ஆசிரிப்பார். தேவனை தெரிந்த ஒவ்வொரு மனிதர்களும் தேவன் நமக்கு பலன் கொடுக்கிறார் என்று ஒரு அடிப்படை விசுவாசம் நமக்கு என்ன செய்ய வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையின் அஸ்திபாரமே நங்கூரமே என்னதான் விசுவாசம் தான். அல்லேலூயா! நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிற இந்த கப்பலுக்கு நங்கூரம் விசுவாசம் தான். அல்லேலூயா! நாம் விசுவாசத்தோடு தேவனை நேசிக்க வேண்டும், தேவனை தேட வேண்டும். அல்லேலூயா! அவர் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தையை பற்றி கொண்டு நாம் நடக்க வேண்டும். தேவ வசனத்தை உங்களுக்கும் போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதான் இருக்கிறார். தேவ வசனத்தை நமக்கு யார் போதிக்கிறாங்களோ, நம்ம டிவியில செல்லுல அதே போல புக்குகளில் தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு பலவிதமாக விதைக்கப்பட்டுகிறது. எங்க பார்த்தாலும் தேவனுடைய வார்த்தை விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நாம் நம்முடைய காதுகளையும் கண்களையும் திறந்து அந்த வார்த்தையை பிரசங்கத்தை கேட்கும் பொழுதே கூட அதோடு கூட நம்ம சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது அந்த வார்த்தை நமக்குள்ள சேர்ந்து நிச்சயமா கிரியை செய்ய நமக்கு கற்றுக் கொடுத்தவங்களுடைய அந்த நடக்கைகள், அவங்க எப்படி இருக்காங்க, கத்த அவங்கள எப்படி நடத்துகின்றார், அவங்க கத்தருக்குள்ள எப்படி விசுவாசமாக ஆழமாக அவங்க இருக்கிறார்கள், அவங்க கத்தரை எப்படி சார்ந்து கொண்டாங்க என்பதை நாம் அவருடைய நடக்கையை நிச்சயமா கற்றுக்கொள்ள வேண்டும், நினைக்க வேண்டும். அவங்க நடக்கையின் முடிவை நம்ம சிந்தித்து அல்லேலூயா அவங்களுடைய விசுவாசத்தை பின்பற்ற வேண்டும். அல்லேலூயா! ஒரு மனிதனுடைய பர்சனாலிட்டியை நான் பின்பற்ற வேண்டும். அவங்க தேவனோடு எப்படி ஐக்கியமாக இருக்காங்க, ஏனோக்கு போல நான் ஆண்டவரே உம்மோடு கூட ஐக்கியமாக இருந்து நான் உயிரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு வாஞ்சி நமக்குள் இருக்க வேண்டும். நாம் வேதத்தை படிக்கும்பொழுது நம்ம அதில் எந்தெந்த நபர்களை பார்க்கின்றோமோ தாவீதை போல உத்தமமாக பின்பற்ற வேண்டும். தாவீதை போல சங்கீதங்களை பாட வேண்டும். மோசே போல ஒரு நல்ல தலைவனாக எழும்ப வேண்டும். அநேக லட்சங்களை நடத்துகின்ற ஒரு நல்ல தலைவனாக நான் ஆண்டவரே நான் எழும்ப வேண்டும். அவனுடைய கைகளால் அற்புதங்கள் அதிசயங்களை நான் மோசே போல செய்ய வேண்டும். அதே போல பவுல் கைகளை செய்யப்படும் அதிசயங்கள் பவுல் கர்த்தருக்கு செய்த போல சுவிசேஷ ஊழியத்தை நான் செய்ய வேண்டும், பிலிப்பு போல செய்ய வேண்டும் என்று அப்படிப்பட்ட வாஞ்சை. அல்லேலூயா! ஸ்தேவானை போல ரத்த சத்தியம் அறிக்க வேண்டும் என்று அப்படிப்பட்ட நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த வசனத்தின்படி நாம் வாழ்ந்து அவங்களுடைய நடக்கைகளை நாம் பின்பற்றி அவங்களை போல என்ன செய்யணுமா விசுவாசத்தோடு ஆபிரகாமை போல விசுவாசத்தோடு நோ போல தேவனை சார்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. நம்மளை சுற்றி பாவம் நிறைந்தாலும் நம்மளை சுற்றி பூமி எப்படி வாழ்ந்தாலும் தேவன் மேல நம்ம என்ன செய்யணுமா விசுவாசமா இருந்து அல்லேலூயா அவர் ஒரு நாள் மாறாதவர். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். அதே போல் நாம் வாழ்ந்து விசுவாசத்தோடு நம்ம அந்த பூமியில வாழும்போது கர்த்தர் நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பார். அல்லேலூயா! நீங்கள் விசுவாசம் உள்ளதாக ஜெபத்துல எதெல்லாம் கட்டிங்க எல்லாத்தையுமே என்ன செய்யுங்க பெற்றுக்கொள்வீங்க. ஆனால் காற்றில் அடைப்பட்டு அடைகிற கப்பலை போல் இராதபடி நம்ம உறுதியோடு இழுத்தோடு விசுவாசத்தில் நிலைத்து இருந்து ஜெபத்தில் நிலைத்திருந்து தெளிந்த புத்தியோட நம்ம நினைச்சுன்னு கேட்க வேண்டும். அல்லேலூயா! கர்த்தரை நம்ம நேசிப்போம், விசுவாசத்தோடு கேட்போம், விசுவாசத்தோடு மற்றவர்களை நம்ம ஃபாலோ பண்ணி தேவனுக்கு என்று வாழும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா?
அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா அநேக பரிசுத்தவான்கள் அப்பா வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்து அதன்படி நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. அவங்களுடைய நடக்கை பின்பற்ற கிருபை கொடுங்க. அப்பா மோசேயை போல நாங்கள் வாழணும்பா, ஜெபிக்கணும், மோடு பேசணும், முகமுகமாய் உறவாடணும்பா. ஆமேன் ஸ்தோத்திரம். தாவீதை போல உமக்கு இருதயத்துக்கு ஏற்றவனாக ஒரு வாழ்க்கை நாங்க வாழணும். பவுலை போல அப்பா உமக்காக வைராக்கியமாக நாங்க எழும்பி ஓடணும். அப்பா எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஸ்தோத்திரம். வேதத்தில் உள்ள ஒவ்வொரு பரிசுத்தவான்களுடைய அப்பா அந்த ஆவிக்குரிய காரியங்களை நாங்கள் தியானித்து அதை நாங்கள் பின்பற்ற எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஆமேன். உங்க பிரசன்னத்தினால் நிரப்புங்கப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நன்மை செய்யவும் தானம் செய்வதை விட்டு விடாதீங்கன்னு சொன்னீங்களப்பா. நாங்கள் நன்மை செய்கிறவர்களா, தான தர்மம் செய்கிறவர்களா, அநேகருக்கு ஒரு உப்புள்ள இந்த பூமிக்கு உப்புள்ள ஒரு வாழ்க்கை, இந்த உலகத்துக்கு உப்புள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஸ்தோத்திரம். தொடர்ந்து உங்க பிரசன்னத்தினால் நிரப்புங்கப்பா, நிரப்புங்க. ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் நிரப்புங்கப்பா. இன்னும் ஆழத்துக்குள்ள கொண்டு போங்கப்பா. இன்னும் அநேக அப்பா காரியங்களை நாங்க பார்க்கணும். எங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அநேக காரியங்களை, ஆவிக்குரிய ரகசியங்களை நாங்க அறியணும். அநேக ஆவிக்குரிய நன்மைகளை நாங்க பெற்றுக்கொள்ளணும். இடைவிடாமல் நாங்க உங்க சமூகத்திலே மோடு உறவாடணும். கிருபை கொடுங்கப்பா. தொடர்ந்து உங்க பிரசன்னத்துக்குள்ள வைத்துக்கோங்க அப்பா. நாளை தினத்திலிருந்து 2 நாட்கள் ஆரம்பிக்கிறது அப்பா. அந்த நாட்கள்ல அதிகமா உம்முடைய பாடுகளை தியானிக்க மோடு உறவாட கிருபை கொடுங்க. எல்லா மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.